பற்றி உனக்கு தெரியும், உன்னையை பற்றி எனக்கு தெரியும். பார்க்க போனால் நம்ம ரெண்டு பேரும் ஒரே நிலமையில தான் இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? நான் ரொம்ப நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்தேன். கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டேன். நீயும் நல்லா யோசிச்சு உன் முடிவை சொல்லு. ஆனா முடிவெடுத்துட்டா மனசு மாறக்கூடாது. இது வாழ்க்கை பிரச்சனை. பயப்படாதே. எடுத்து சோறு போட்டு வளர்த்த பணக்காரமாவ காப்பாத்த கடவுளா பார்த்து ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கான். அதுவும் அழகான பொண்ணு, அவளே வந்து கட்டிக்கிற சொல்லி கேட்கிறா. இவளை கட்டிக்கிட்டா என்ன தப்பு? நானும் நல்லா யோசிச்சிட்டேன் மையலங்கி. மனசுக்கு சரிந்தே தோணுது, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். எதுக்காவும் பயந்துட மாட்டேல்ல? பயப்பட மாட்டேன். எப்பன்னு சொல்லு. எப்பன்னு சொல்கிறேன், ஆனால் அது வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். வானத்துல சோறா பறந்தண்டி கண்ணு ரெண்டும் தூங்கல, சொறு தண்ணி இறங்கல, உன்னை கட்டும் திருக்குல, உசுறு பெருசா தெரியல. நெஞ்சுக்குள்ள நினைக்கிறேன், கஞ்சு கைய வெடிக்கிறேன், பத்து வயசு குறைஞ்சு போச்சுடி, உன் பேச்சுல பத்திக்குச்சு ஏன் மூச்சுடி. நான் நடக்கிறேன், ஆடு மாடு கூட சேர்ந்து ஆட்டம் தானே போடுறேன். அமையல சங்கி துடிக்கிறேன், இப்ப வந்து வாட்டும் முன்னே நீ வந்து நிற்கிற. உடையில நான் குளிக்க, உள்ளுக்குள்ள நீ இருக்க, உச்சி வெயில் குறைஞ்சு போச்சுடி, அடி ஒண்ணு தவிர மத்ததெல்லாம் மறைஞ்சு போச்சுடி. கிள்ளி போட்ட மல்லிப்பூவ மாத்தி புட்ட சுடிக்குள்ள நான் நினைச்சேன், நீ என்ன தான மொத்தம் சுத்திக்கிட்டடா. பத்து வயசு குறைஞ்சு போச்சுடி, உன் பேச்சுல பத்துக்குச்சு ஏன் மூச்சுடி. பூவாடி போகாம வட கத்த வந்து நானும் வாரி தான சுக்குவேன். சொந்தமுன்னு ஒண்ணும் இல்ல, சொகத்தைய காட்டு போட்ட சோழ கட்டு பொம்மையா போ, தோட்டத்துக்கு
போட்டு கவ கக்க வச்சுக்கிட்ட என் நரம்பெல்லாம் கரண்ட் கம்பியா செடி உன்னாலே குடலும் ஓடலும் கூடங்குளமா போச்சுடு. என் பேரை நானே மறந்தண்டி உன்னை நினைச்சு நினைச்சு வனத்துல ஜோரா பறந்தண்டி.